நீங்க அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடிய துவாக்கள் சீக்கிரமா நிறைவேறணும் அப்படின்னா அப்போ நான் சொல்லக்கூடிய இந்தந்த நேரங்கள்ல உங்களுடைய துவாக்களை கேட்டு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமா உங்களுடைய துவாக்கள் எல்லாத்தையுமே அல்லாஹ் அங்கீகரிப்பான். அது என்னென்ன நேரங்கள்னு பார்க்கலாமா? துவாக்கள் அதிகமாக அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம் அப்படின்னா அது தஹஜ்ஜுத் நேரம் தான். செகண்ட், நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி கேட்கக்கூடிய துவா. ஜும்மா நாள்ல அசருக்கும் மக்ரிபுக்கும் இடைப்பட்ட ஒரு குறிப்பிட்ட நேரத்துல கேட்கப்படக்கூடிய துவா அங்கீகரிக்கப்படுது. ஃபோர்த், பாங்கு சொல்லப்பட்டதுக்கு அப்புறம் பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில் கேட்கப்படக்கூடிய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுது. ஃபிஃப்த், எப்போல்லாம் மழை பெய்யுதோ அப்பெல்லாம் அதிகமா துவா செய்யுங்க. ஏன்னா மழை என்பது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருட்கொடை. ஆறாவது, லைலத்துல் கத்ர் இரவு அன்று கேட்கப்படும் துவா அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுது. ஏழாவது, நோன்பு வைத்திருக்கும் நிலையில் கேட்கப்படும் துவா. 8, பயணம் செய்யும் போது கேட்கப்படும் துவா. 9, சஜ்தா நிலையில் இருக்கும் போது கேட்கக்கூடிய துவாக்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுது. ஏன்னா சஜ்தா நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அடியான் இறைவனுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஸ்பெஷலான துவாக்களை இந்தந்த நேரங்கள்ல கண்டிப்பா கேட்டு பாருங்க. கூடிய சீக்கிரமே உங்களுடைய துவாக்கள் எல்லாம் அல்லாஹ் அங்கீகரிப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும்.